பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து குக்கரில் வந்து இங்கே பாருங்கள், குக்கரில் வந்து ஒரு சேஃப்டி வால்வு, இதுதான் சேஃப்டி வால்வு, இது பேர் வந்து சேஃப்டி வால்வு. இந்த குக்கரில் வந்து சேஃப்டி வால்வு வந்து குக்கர் பஸ்டார் நிலைமையில் வந்து சேஃப்டி வால்வு வந்து வெளியே வந்துடும். அது வந்து ஓட்டையாக இருக்கும். அப்படி இந்த ஓட்டையை மட்டும் நீங்கள் சரி பண்ணல அப்படின்னா வந்து இதில் வந்து காற்று வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு வந்து சரியாக வந்து வேகாது, அரிசி வேகாது, குக்கரில் வந்து விசிலும் வராது. இது நீங்கள் சேஞ்ச் பண்ணணும். இதை நான் கலட்டி காட்டுறேன், இல்லை கேமராவில் தெரியல, இதை நான் வந்து கலட்டி காட்டுறேன் உங்களுக்கு. இதுக்கு வந்து கட்டிங் பிளேடு, இது வந்து புதுசு ஒரு இது மட்டும் இருந்தால் மட்டுமே போதும் உங்களுக்கு. நம்ம ஈஸியாக சேஞ்ச் பண்ணிடலாம் வீட்டிலேயே. சும்மா கட்டிங் பிளேட் வச்சு ஒரு தடவை லைட்டாக இப்படி பண்ணிங்கனாலே வந்துடும், கட்டிங் பிளேட்லேயே வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் லோட் பண்ணி எடுத்துக்கலாம். இது பாருங்கள், இதில் பாருங்கள் ஹோல்ஸ் இருக்கும். ஹோல்ஸ் இருக்க தெரியுதா உங்களுக்கு? இப்படி இருந்தது அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து எதுவுமே மேலேருந்து வந்து இது புகை போய்கிட்டே இருக்கும். வந்து இது வந்து வேகாது உங்களுக்கு. இதெல்லாம் நம்ம வந்து இது சேஞ்ச் பண்ண போகிறோம். பாருங்கள், இதுதான் வந்து புதுசு. இதில் பாருங்கள் வந்து எந்த ஒரு ஹோல்ஸுமே கிடையாது இதில் பாருங்கள். இதுதான் நம்ம வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம். இது வந்து மாற்றி தான் ஆகணும். இதில் இருக்கிற லப்பர் சீல் இருக்குல்ல, இந்த லப்பர் சீல் போயிடுச்சு அப்படின்னாலும் வந்து சைட்லேருந்து அந்த இதுலேருந்து லீக் ஆகிட்டே இருக்கும். இதை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும். இது வந்து ஒரு 20 ரூபா 25 ரூபா அந்த ரேஞ்சில் தான் வரும். மாற்றிக்கலாம், நீங்கள் ஈஸியாக நீங்களே வீட்லேயே மாற்றிக்கலாம். இது வாங்கிட்டு வந்து இதை பாருங்கள், ஒரு தடவை ஃபுல்லாக இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு, இந்த இதெல்லாம் வந்து டஸ்ட் இருக்கும், இந்த இதெல்லாம் டஸ்ட் இருக்கும், அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு போட்டுருங்க. க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு ஃபுல்லாக டைட் வச்சுக்கோங்க. சிங்கில் வச்சு ஃபுல் டைட் பண்ணிடுங்க. இது இப்போ வருதா பாருங்கள். வரல அப்படின்னா வந்து லீக்கேஜ் வராது கண்டிப்பாக. வந்து இப்படி திருப்பி பாருங்கள், திரும்புது அப்படின்னா வந்து லீக்கேஜ் கண்டிப்பாக வரும். ஃபுல் டைட் வச்சுக்கோங்க. ஃபுல் டைட் வச்சிங்க அப்படின்னா வந்து சைடில் லீக்கேஜ் எதுவுமே இருக்காது. அதுக்கப்புறம் வந்து இந்த நாசல் இருக்குல்ல, இந்த நாப் இருக்குல்ல, இதையும் வந்து ஃபுல்லாக ஒரு தடவை பின்னுக்கு வச்சு க்ளீன் பண்ணி போடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.